ஸோ ஹலோ எவ்ரிவன், ஹலோ மக்களே, ஹலோ பெல் எப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் எப்பயோ போட்டிருக்க வேண்டியது, பட் ஷூட் பண்ணுறது வந்து மார்ச் 11th. பட் இந்த ப்ராடக்ட் வந்து என்கிட்ட எப்பயோ அரைவ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் உங்ககிட்ட போட வந்து மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறேன். பட் ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணால் தான் ஓகே விடுங்க. நான் வந்து நிறைய வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். சீரியஸ்லி வேறு லெவல் ப்ராடக்ட் இது. ஸோ நான் வந்து அமேசானில் ரீசெண்டாக சொல்கிறேன் பாருங்கள். அமேசானில் வந்து போன வருஷம் என்ன வாங்கினேன்னா, போன வருஷம் ஆக்சுவலி அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன். ஓகே, இந்த க்ரீன் லேசர் பாயிண்ட்னு சொல்லிட்டு இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட் வாங்கினேன். சீரியஸாக சொல்கிறேன். இது வந்து எப்படி சொல்கிறது, ஃப்ளைட்டே பிளைண்ட் பண்ணோன்னா வச்சுக்கோங்க. இதுலேயே போட்டிருக்கு. இங்கே இந்த இடத்துலேயே போட்டிருக்கு பாருங்கள், கன் பர்பஸ் சம்திங் லைக் தட் blah blah blah. ஸோ இது வந்து நான் வாங்கின பர்பஸ் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, 23 and 24th மார்ச் வந்து ஒரு வேறு லெவல், சீரியஸ்லி நினச்சி பார்க்க முடியாது ஒரு வேறு லெவல் வீடியோ வந்து வரும். அப்போ வருமானு தெரில, பட் கன்ஃபார்ம் அதை பற்றின ஒரு வீடியோ கன்ஃபார்ம் வரும். ஓகேவா, சீரியஸாக சொல்கிறேன். அந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. ஸோ இதோட அன்பாக்சிங் கூட தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் வீடியோ பொறுத்தவரை யாராலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் சொல்லுறது பெல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சேர்ந்துடும். நண்பா என்னன்னு பேசுவாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஸோ இது கூட வந்து இந்த பேட்டரிக்கு வந்து சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இப்படி இழுத்து இதுக்குள்ளே வைக்கணும். அந்த பேட்டரி வந்து வச்சா தான் அது வந்து சார்ஜ் ஆகும். அண்ட் இது வந்து லித்தியம் பேட்டரி. திஸ் இஸ் ரீசார்ஜபிள் பேட்டரி அண்ட் திஸ் இஸ் ஆல்சோ லித்தியம் பேட்டரி. பிஆர்சி 6800 mAh பவர். சீரியஸாக நல்லாவே தாங்குது. நான் நிறைய வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதோட செக்கிங் வீடியோக்காக நான் இதில் வந்து கிளிப் கூட ஆட் பண்ணுறேன். அண்ட் இதுதான் நம்மளோட மெயின் ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட் தான் நான் வந்து ரீசெண்டாக வாங்கியிருக்கிறது. லேசர் பாயிண்டர் JD303 தெரியுதா? லேசர் ஓகே, லேசர் பாயிண்டர் JD303 அண்ட் இதோட 532 nm, அதாவது 100 மைல்ஸ் சொல்கிற மாதிரி 100 மீட்டர்ஸ். இது வந்து ஈஸியாக க்ராஸ் பண்ணும். அண்ட் அதை தாண்டி போனோம்னா போகலாம், பட் வந்து நம்மளுக்கு விசிபிளாக இருக்குமான்னு தெரியல. ஓகே, ஸோ இதோட செக்கிங் வந்து அது சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட ஸ்பெசிஃபிக், அதாவது என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து இதுக்கு பேர் வச்சுருக்கேன். இது வந்து டிசைனாக வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து இதை வந்து திருப்பிட்டே இருந்தோம்னா மேலே வந்து டிசைனாக வரும், காட்டும் அந்த லேசர் வந்து. அண்ட் செகண்ட் வந்து இது வந்து நார்மல் லேசர் பாயிண்டர். சீரியஸாக ரொம்ப பவர்ஃபுல். இது நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்ணில் தயவுசெய்து யாருக்கும் அடிச்சிடாதீங்க. அண்ட் அது அடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் சின்ன பசங்க யூஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு பர்டிகுலர் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. சின்ன பசங்க கையில் போகாமல் இருக்கிறதுக்காகவும் அவங்க யூசேஜ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவும் ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஏன் இப்படி தப்பாக நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. ஓகே, இது வந்து ஒரு பர்டிகுலர் என்ன சார் ரேஸ். அண்ட் இதுக்கு பேர் வந்து இது வந்து ஆக்சுவலி அவங்க வந்து சொல்கிறாங்களான்னு தெரியல. இதுக்கு பேர் வந்து ஆல்ஃபா ரேஸ்ன்னு வச்சுருக்கேன். ஸோ இது வழியே தான் மெயின் லேசர் இதுவே வரும், ரேஸே வரும். ரொம்பவே பவர்ஃபுல்லுங்க. ஸோ அண்ட் இங்கே வந்து பேட்ரி நீங்கள் வந்து லோட் பண்ணலாம். இப்படியும் பண்ணலாம், கீழே இருக்குதுல்ல இதையும் கழட்டலாம். ஓகே, ஸோ இப்படியும் கழட்டலாம். ஸோ இதோட செக்கிங், அதாவது இதை நம்ம போட்டு பார்க்க வீடியோ வந்து இந்த வீடியோவோட நான் கிளிப் பண்ணி வைக்கிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள். அண்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோ சீக்கிரமாக முடிக்க பார்க்குறேன். இதை வச்சு நம்ம டிஷ்யூ பேப்பர் கூட கூடிய சீக்கிரத்தில் எரிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம். பட் அது வந்து இந்த வீடியோட கிளிப் ஆகப்படாது. நான் சொல்லியிருந்தால இந்த மாதிரி சின்ன பசங்க கையில் போனால் எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு. அது வந்து என்னதுன்னா, பின்னாடி பார்த்தீங்களா ஒரு கீ மாதிரி இந்த சின்ன க்யூட்டான கீ கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா, இந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த க்ரீன் கலர் இருந்ததுன்னா ஆனு, இந்த ரெட் கலர் போச்சுன்னா ஆஃப். அதாவது இப்போ நம்ம ஆன் பண்ண ட்ரை பண்ணாலும் ஆன் ஆகாது. ஸோ அதுதான் ஒரு கூல் ஃபீச்சர். திஸ் இஸ் அ வெரி கூல் ஃபீச்சர். ஸோ தட் சின்ன பசங்க கையில் போனால் அவங்க மேலேயோ இல்லை இன்னொரு பசங்க மேலேயோ தெரியாதனமாக வச்சிடக்கூடாது. பிகாஸ் இது வந்து எப்படி சொல்கிறது, ரொம்பவே பவர்ஃபுல்லான லேசர் பென். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு அந்த லேசர் பாயிண்டோட ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது லிட்டு. ஸோ இது வழியாக வந்து டிசைனாக நம்ம வந்து லேசர் பாயிண்டர் வச்சு விளையாட முடியும். இது வந்து சும்மா என்ன ஒரு ஃபேன்சி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். ஏதாச்சும் கல்யாணமாக இருந்தாலும் ஏதாச்சும் சும்மா எப்படி சொல்கிறது பசங்களுக்கு விளையாடுறது மாதிரி வச்சுக்கலாம். பட் அவங்க கண்ணில் தப்பித்தவரி கூட பற்றக்கூடாது. ஸோ செகண்ட் ஒன்று என்னென்னா, இந்த சிங்கிள் லேசர் பாயிண்டர், இதான் மெயின் லேசர் பாயிண்டர். இது பாருங்களேன், அது பாஸ் ஆகிற எப்படி சொல்கிறது லேசர் போகிற பார்த்தே கிளியராக பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோவில் சரியாக பார்க்க முடியுதுன்னு தெரில.
பட் லைவில் பார்க்கும்போது சீரியஸ்லி செம்ம கிளியராக தெரியும். அண்ட் இது வந்து கிட்டத்தட்ட என்ன ஒரு கிலோமீட்டர் அசால்ட்டாக க்ராஸ் பண்ணணும். இதோட ரேஸ் வந்து ஈஸியாக பார்க்க முடியும். அண்ட் நம்ம யார் மேலே அடிக்கிறோமோ அவங்களாலையும் ஈஸியாக இதோட ரேஸ் வந்து ஈஸியாக தெளிவாக பார்க்க முடியும். அண்ட் இப்போ செகண்ட், அதாவது இது முடிஞ்சோடனே தேர்ட் வர்றது வந்து ஆல்ஃபா ரேஸ். அதாவது நானே பேர் வச்சு இது பேர் தான் ஆல்ஃபா ரேஸு. ஸோ செம்ம கிளியராக தெரியும். தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண் வலிச்சா என்ன மன்னிச்சுக்கோங்க. பிகாஸ் நான் உங்களுக்காக தான் நான் இது போடுறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்தா பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். நான் இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட அமேசான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் கண்ணு வலிக்கும். ஸோ தயவுசெய்து பாருங்கள். சாரி. அண்ட் உங்களுக்கு சில பேருக்கு கண்ணு வலிக்கிற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இது ஃப்ளாஷ் எப்படி சொல்கிறது, நான் வந்து வேணும்னே கேமரா கிட்ட வச்சுருந்தேன். ஸோ தயவுசெய்து என்ன மன்னிச்சிருங்க. ஸோ தட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்களேன். இந்த கடையில் வைக்கிற 100 ரூபா, அதுக்கப்புறம் 90 ரூபா லேசர் லைட்லாம் கண்ணில் வச்சா அவ்வளோ வலிக்காது. பட் இதெல்லாம் கண்ணில் வச்சா கண்ணே பேர்ன் ஆகிடும். தயவுசெய்து அந்த மாதிரி வேலையை பண்ணுறீங்க. இது வந்து இது ஒரு தெரியுதா, அதோட பாத் தெரியுதா, மீன்ஸ் பாஸ் ஆகிற பார்த்து கிளியராக தெரியும். ஸோ அதனால தான் எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு வந்து இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கமெண்ட் பாக்ஸ், அதாவது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போய் வாங்கி விளையாடி பாருங்கள். பட் ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருந்துக்காதீங்க. பிகாஸ் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி லேசர் பாயிண்டர் கிடையாது. கடையில் கிடைக்கிற 100 ரூபா 90 ரூபா 50 ரூபா லேசர் பாயிண்டர்லாம் கிடையாது. பட் திஸ் இஸ் ஆல்சோ நாட் டூ மச் காஸ்ட்லி, சீப் தான். பட் இருந்தாலும் திஸ் இஸ் குவைட் பவர்ஃபுல். ஸோ தயவுசெய்து பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள். இன்னொரு சிங்கர் வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அண்ட் நான் சனியா ஃபேமஸ் டோனி அஃபிஷியல். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஆல் இஸ் வெல். டாடா.